தலைவருக்கு தமிழகம் எடுக்கின்ற இந்த தன்னிகரற்ற விழாவுக்கு புதுமை தலைமை தாங்குகிறது. ஒரு புதுமை தலைமை தாங்குகிறது. புதுமையை பற்றி நினைக்கிற பொழுதெல்லாம் என் நெஞ்சம் நிகழ்கிறது. காரணம், மகாகவிகளுக்கு மரணப்பால் தருவதையே வழக்கமாக கொண்டிருக்கிற மக்களுக்கு மத்தியில் தாய்ப்பால் தருகிற தயாபரியாக என்றைக்கும் விளங்குவது புதுவை. எடுத்துக்காக விளங்குவது இரண்டு மாபெரும் கவிஞர்கள், ஒருவன் பாரதி, இன்னொருவர் பாரதிதாசன். இந்த இரண்டு பேருடைய மூச்சுக்காற்று உலவுகின்ற இடமோ அந்த காரணமோ என்னவோ தெரியவில்லை. உப்பு காற்றுக்கு இத்தனை உயிர் துடிப்பா, புதுவை மண்ணிலே புல் பூத்தாலும் கூட அங்கு தமிழ் மணக்கிறது என்ற நினைப்பிலே நான் நெஞ்ச மகிழ்கிறேன். இன்றைக்கு அந்த புதுவை தலைமை தாங்குகிறது. சபாநாயகர் அவர்களை நான் போற்றுகிறேன், வணங்குகிறேன். இந்த மேன்மைமிக்க விழாவுக்கு வருகை கொண்டிருக்கிற மேதக ஆளுநர் அவர்களை நான் வணங்குகிறேன். மேடையிலே விட்டிருக்கிற மேன்மைக்குரிய பெருமக்களையும் மேடைக்கு கீழே இருக்கிற பெருமக்களையும் உயர்ந்த மனிதர்களையும் நான் போற்றி வணங்குகிறேன். என்னுடைய பணி கவிதையிலே வாழ்த்து. தஞ்சை தரணிக்கும் கங்கை சமவெளிக்கும் நெஞ்சை இழக்கின்ற நெறிபடைத்த தமிழ் பெரியே, நஞ்சை செல்லவுவாய் நமக்காக்கி தருகின்ற செஞ்சொல் தமிழ் தலைவன் தீர்வாட கேளுங்கள். நீரக் கடலுக்கும் நெடுவானின் பரப்புக்கும் காலக்கடலுக்கும் காதல் வைத்த கவிஞர்களே, ஆழக்கடலாகி அமைதிக்கடலாகி வாழும் திருத்தலைவன் வளவுகளை கேளுங்கள். பிள்ளை சிரிப்புக்கும் பித்தாக்கும் மலடைக்கும் உள்ளம் பறி கொடுக்கும் ஒப்பற்ற தாய்மாரே, முல்லை மலராக்கும் மோகன புன்னகையான் செல்ல திருத்தலைவன் திருப்புகளை கேளுங்கள். செங்கலின் பிளம்புக்கும் தெளிந்த மதி குழம்புக்கும் தங்கள் வசமிழக்கும் தமிழகத்தின் இளைஞர்களே, செங்கலின் பிளம்புக்கும் தெளிந்த மணிக்குழம்புக்கும் தங்கள் வசமிழக்கும் தமிழ்நாட்டின் இளைஞர்களே, பொங்கும் புகழ்வழக்கு பொற்கால பொருந்தவுடன் உங்கள் உயிர் தலைவன் உயர் புகழை கேளுங்கள். வேடந்தாங்களுக்கு விடுமுறையா இன்றைக்கு? என் கவிக்குலத்தை சார்ந்த 16 கவிஞர் பெருமக்கள் என்னுடன் வருகை கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவினுடைய அர்த்தமே அவர்கள்தான். வேடந்தாங்களுக்கு விடுமுறையா இன்றைக்கு? வேடந்தாங்களுக்கு விடுமுறையா இன்றைக்கு? வேடந்தாங்குதலை விட்டொழித்து பறவையெல்லாம் பாடும் தாங்களுக்கு பறந்து வந்த காரணமே வேடம் தாங்கல்தனை வெறுத்து ஒதுக்கும் தலைவன். வேடம் தாங்கல்தனை வெறுத்தொதுக்கும் தலைவன் புகழ் பாடும் பணிக்காக பாட்டு பறவை எல்லாம் வேடந்தாங்கல் விட்டு விருப்பமுடன் வந்தனவோ. ஐயா என சொன்னால் அந்த வாய் தமிழ் வணக்கும், மெய்யாக அணுவெல்லாம் கருப்பையா என பேசும். ஆகையினால் தமிழ்நாட்டின் அழகிய பூங்குயில்கள் எல்லாம் பொற்கால தலைவன் புகழ் பாட வந்திருக்கும். கொடிகளை பற்றி கவலைப்படாமல், பதாகைகளை பற்றி நினைக்காமல், கட்சிகளை பற்றிய கவலை இல்லாமல் எல்லா கவிஞர்களும் ஒன்று சேர்ந்து இந்த புத்தக பணுவலை ஆக்கி தந்திருக்கிறார்கள். மேய்ப்பன் யார் என்று கவலை இல்லா மந்தைகளே, மூப்பனார் அவர் விட்டு முற்றத்தில் கூறுங்கள். பாட்டு பறவைகளின் பண்பலைகள் உங்கள் செவி கேட்டவுடன் வாருங்கள் கீர்த்தி உறுதி என்று நான் அழைக்கின்றேன். நல்ல தமிழ் புலமே, காணும் திசையெல்லாம் கருப்பையா திசைதானே. முன்னிருக்கும் காற்று மூப்பனார் பேருரைக்கும், பின்வரும் சென்றல் பேசுவதும் அப்பெயர்தான். கண்ணீருக்கும் மனிதனுக்கு கவிஸ்தலம் தான் கரிமோட்சம், பன்னிருக்கும் தமிழுக்கு பாடுபொருள் கருப்பையா. வேட்டி உடித்து வெளிச்சம் வருவது போல் நாட்டு பெருந்தலைவர் நடந்து வருகையிலே பாட்டு புயல் பார்த்து பாடாதிருந்துருமா? கூட்டுக்கு உயிர் பறவை கூவாதிருந்துருமா? பாடாமல் இருக்க முடியவில்லை என்பதனால் பாடும் பறவைகளின் பாட்டரங்கம் கேளுங்கள். தானே தமிழாகி தமிழ்குலமே தானான கோணே அவர் என்றால் கொஞ்சம் மிக இல்லை. கருப்பு பறவை காமராஜ் புகழ்பாடும் நெருப்பு பறவைகளின் நேசப்பறவை அவர்கள். ஊழல் சமுத்திரத்தில் ஊறிவிட்ட தலைவர்களின் ஜாலங்கள் தொடர்புடைய சரித்திரத்தில் சோதியவர். தேர்தலே லட்சியமாய் திரியும் சுறா மீன் நடுவே தேசமே லட்சியமாய் திசை மாறா பயணியவர். எரிமலையை புன்னகையால் இமயமலை என ஆக்கும் திருமுகத்தை கொண்டிருக்கும் தென்னகத்து தேவனவர். கண்ணியத்தின் இலக்கியமே, காவியத்தின் இலக்கணமே, புண்ணியத்தின் மொழிபெயர்ப்பே, பொற்கால தமிழரசே, தஞ்சை களஞ்சியமே, தற்கால சரித்திரமே, நஞ்சை கதிர்வளமே, நான் விரும்பும் கவித்துவமே, நீ வாழ தேசம் நிச்சயமாய்த்தான் வாழும். ஆகையினால் வாழ்த்துகிறோம். அருந்தமிழை வாழ்கிறோம். யார் சார்பாக வாழ்த்துகிறோம்? நக்கீரன் சார்பாக, நல்லதொரு மாசாட்சி தக்க புகழ் அவ்வை தமிழ் கவிழன் சார்பாக, எப்பாலும் என் திசையும் இணை சொல்ல முடியாத முப்பாலை தந்த முதற்குலவன்
திருவள்ளுவர் சார்பாக, பத்தினிக்கும் காப்பியத்தை படைத்தளித்த பாவாணன் எத்திசையும் புகழ்மணக்கும் இளங்கோவின் சார்பாக, மந்திர திருமூலன் மாதரசி காரைக்கால் செந்தமிழ் பாதரசி இருவரது சார்பாக, அப்பருடைய சம்பந்தர் அழகுமிகு சுந்தரராம் ஒப்பரிய மூவர் முதலிகளின் சார்பாக, காலனூர் திசை காட்டி கடவுள் அருள் கூட்டுவிக்கும் வானவூர் பெற்றெடுத்த மணிவாசகரின் சார்பாக, சூழ்வான புதுமையெல்லாம் சொற்றமிழில் படம் பிடித்த ஆழ்வார்கள் சார்பாக, ஆண்டாளின் சார்பாக, தரத்தக்க இன்பம் எல்லாம் தான் ஒருவனாய் தந்த திருத்தக்க தேவனும் திருமுனிவன் சார்பாக, வாக்கினால் நாயன்மார் வரலாற்றை ஓங்குவிக்கும் சேக்கிழார் என்னும் அந்த செந்தமிழன் சார்பாக, சொல்லால் பொருளால் சுவைத்திரத்தால் கற்பனையால் கல்லையெல்லாம் பெண்ணாக்கும் கம்பனது சார்பாக, தீட்டும் கவிதையிலே தெள்ளமுதை ஊற்றி வைத்த பாட்டல் பெருங்கவிஞன் பாரதியின் சார்பாக, மிரட்சி கவிஞருக்கும் மீசை துடிக்க வைத்த புரட்சி கவிஞனும் புயல் மனிதன் சார்பாக, அசை கவிதை தந்து வந்த அரைக்கவிஞர் நடுவினிலே, அசை கவிதை தந்து வந்த அரைக்கவிஞர் நடுவினிலே தசை கவிதை தந்த கண்ணதாசனவன் சார்பாக, காலம் கடந்த கடவுளை பெற்று வரும் வாழும் கவிஞர் வரகவிகள் சார்பாக, காலம் கடந்த கடவுளை பெற்று வரும் வாழும் கவிஞர் வரகவிகள் சார்பாக, மூப்பறியா தமிழற்ற மூப்பனார் வாழ்கவென்று யாப்பறிந்த தமிழ்வாணர் யான் என்று வாழ்த்துகிறோம், யாப்பறிந்த தமிழ்வாணர் யான் என்று வாழ்த்துகிறோம். கால் முளைத்த கண்ணியத்தின் வடிவம் எங்கள் மூப்பனார், கால் முளைத்த கண்ணியத்தின் வடிவம் எங்கள் மூப்பனார், கவிதை போல இன்மையான மனிதருக்கு மூப்பனார், பால்மனத்து குழந்தை போல பாசம் கொண்ட மூப்பனார், பாரதிக்கு பேரர் போற்றி பாடுகின்ற மூப்பனார், காவிரிக்கு மைந்தராகி கடமையாற்றும் மூப்பனார், கங்கை என்னும் மங்கை தன்னை காதலிக்கும் மூப்பனார், காவிரிக்கு மைந்தராகி கடமையாற்றும் மூப்பனார், கங்கை என்னும் மங்கை தன்னை காதலிக்கும் மூப்பனார், பூந்திரிக்கும் புன்னகைக்கும் பொருளிக்கும் மூப்பனார், புதியவார் அறத்துவீர போற்றுகின்ற மூப்பனார், தேசியத்தின் புதல்வரான தீரரெங்கள் மூப்பனார், தேசியத்தின் புதல்வரான தீரரெங்கள் மூப்பனார், தியாகராஜ மரபு காக்க சபை நடத்தும் மூப்பனார், வீசுகின்ற செங்கல் போல மென்மையான மூப்பனார், வெள்ளை வேட்டி கட்டுகின்ற வெளிச்சம் எங்கள் மூப்பனார், வெள்ளை வேட்டி கட்டுகின்ற வெளிச்சம் எங்கள் மூப்பனார், ஒளி நடக்கும் படி நடக்க உறுதி கொண்ட மூப்பனார், ஒளி நடக்கும் படி நடக்க உறுதி கொண்ட மூப்பனார், உடைபடைத்த வெண்மை போல உளம்படைத்த மூப்பனார், விழி நடக்கும் திசைகள் எட்டும் படை நடத்தும் மூப்பனார், விழி நடக்கும் திசைகள் எட்டும் படை நடத்தும் மூப்பனார், விதி படைத்த தடை உடைக்கும் மடைபடைத்த மூப்பனார், மதிபடைத்த மூப்பனார், ஒளி நடக்கும் படி நடக்க உறுதி கொண்ட மூப்பனார், உடைபடைத்த வெண்மை போல உளம்படைத்த மூப்பனார், விழி நடக்கும் திசைகள் எட்டும் படை நடத்தும் மூப்பனார், விதி படைத்த தடை உடைக்கும் மதிபடைத்த மூப்பனார், மடை உடைத்த அன்பு வெள்ள படைபடைத்த மூப்பனார், மடை உடைத்த அன்பு வெள்ள படைபடைத்த மூப்பனார், மடைபடைத்த மேகம் கொண்ட நிறம் படைத்த மூப்பனார், இடி இடித்த போது கண்கள் இமைத்திடாத மூப்பனார், இறுதி வெற்றி உறுதி என்ற திறம்படைத்த மூப்பனார், கலை வளர்க்கும் செம்மை என்ற புகழ் வளர்க்கும் மூப்பனார், கலை வளர்க்கும் செம்மல் என்ற புகழ் வளர்க்கும் மூப்பனார், கவி வளர்க்கும் சுவைகளுக்கு செவி வளர்க்கும் மூப்பனார், கவி வளர்க்கும் சுவைகளுக்கு செவி வளர்க்கும் மூப்பனார், தலைவருக்குள் தலைவரான தலைவரெங்கள் மூப்பனார், தமிழருக்குள் தமிழரான காமராஜர் மூப்பனார். அவர் மணிவிழா காலத்தில் மந்திர தமிழ் பாடுகின்ற குயில்கள் சேர்ந்து 16 குயில்களும் நானும் சேர்ந்து இந்த பாட்டுச்சோலையை ஆக்கியிருக்கிறோம். டாக்டர் ESS ராமன் அவர்களும் கோவண்ணா அவர்களும் 70 கடந்து இளைஞனாக இருக்கிற திருவுக பழனியாண்டி அவர்களும் இன்னும் மற்ற மக்களும் இதற்கு விதை ஊன்றி இருக்கிறார்கள். இதிலே ஒரு சிறப்பென்னவென்று கேட்டால், நான் பாடியிருப்பது 1000 தான், பின்னாலே நான் பாடியிருப்பது 1000 மேலும் 1000 இந்த நூலில் இருக்கிறது. என் சகோதர கவிஞர்கள் என்னை விடவும் சிறப்பாக மூப்பனார் அவர்களை பாடியிருக்கிறார்கள். பாடி பரவசம் அடையுங்கள் என்று சொல்லி அருமையான வாய்ப்பு அளித்திருக்கக்கூடிய இந்த விழா குழுவினருக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன். வணக்கம்.